friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம ஆஷ்வகந்தா ginger turmeric tea எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். ரொம்ப கம்மியான ingredients தான் தேவை. சோ இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதுல 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. ஃப்ளேமை கடைசி வரைக்கும் மீடியம்ல வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு ஆஷ்வகந்தாவை சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். ஆஷ்வகந்தா உங்களோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டியை ரெடியூஸ் பண்ணும், அத்லெட்டிக் பெர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணும், உங்களோட சிம்டம்ஸ் ஆஃப் மென்டல் ஹெல்த் கண்டிஷனை ரெடியூஸ் பண்ணும், உங்களோட பிளட் சுகர் லெவல்ஸை ரெடியூஸ் பண்ணும், இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணும், உங்களோட பிரெயின் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும், அதே நேரத்தில் உங்களோட ஸ்லீப்பையும் இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ 2 நிமிஷத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி இடித்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு மஞ்சளையும் இடித்து சேர்த்துக்கோங்க. இது அகெயின் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இஞ்சி ஒரு ஹெல்தியான இன்க்ரீடியன்ட். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது க்ரோனிக் டிசீசஸ்க்கு அகென்ஸ்டாக ஃபைட் பண்ணும், உங்களோட ஹை பிளட் ப்ரெஷரை ரெடியூஸ் பண்ணும், உங்களோட ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஃப்ரெஷ் மஞ்சள் வந்து ஒரு பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ். இதில் நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது ஒரு நேச்சுரலான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பவுண்ட். இது உங்களோட ஹார்ட் டிசீஸோட ரிஸ்க்கை வந்து லோவர் பண்ணுது, கேன்சர்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுது, உங்களோட ஏஜிங்கை வந்து டிலே பண்ணுது. இப்போ நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கிட்டு இருக்கு. இந்த டீக்கு நம்ம எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த ஆஷ்வகந்தா ஜிஞ்சர் டர்மரிக் டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டும் இல்லாமலே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷத்தில் நம்ம ஆட் பண்ண இஞ்சி, மஞ்சள், ஆஷ்வகந்தாவோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. ஸோ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. இது ஒரு 10 செகண்ட் அப்படியே இருக்கட்டும். 10 செகண்டுக்கு அப்புறமா இந்த ஆஷ்வகந்தா ஜிஞ்சர் டர்மரிக் டீயை வடிகட்டிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இது டெய்லி காலைல எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணியாச்சு. ரொம்ப ஒரு ஹெல்தியான ட்ரிங்க். இந்த ட்ரிங்க் உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக அந்த ஆஷ்வகந்தா ஜிஞ்சர் டர்மரிக் டீ ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களுக்கு பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணுன்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.